பொதுவா ஒரு பாட்டு வந்து ஒரு படத்துல வருது அப்படின்னா, என்ன காரணமா இருக்கும்? சிச்சுவேஷன்னு ஒண்ணு இருக்கு. அந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாரி தான் லிரிக்ஸ் எழுதி, கம்போஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு லவ் சிச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா, அதுக்கேத்த மாரி சாங்ஸ், லிரிக்ஸ் உருவாகும். அதே மாரி கொஞ்சம் சோகமான ஒரு சிச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா, அதுக்கேத்த மாரி சாங்ஸ், லிரிக்ஸ்லாம் வந்து உருவாகும். பட் இந்த ஒரு பாட்டு அப்படின்றது வந்து, இதோட சிச்சுவேஷன் அப்படின்றது கொஞ்சம் ஹேப்பியான ஒரு சிச்சுவேஷன் தான். ஆனா, இந்த பாட்ட எழுதியிருக்கக்கூடிய விதம் இருக்கு அப்படில்ல, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் டிஃபரெண்ட்டா இருக்கு. எப்படின்னா, நார்மலா இல்லாம இலக்கிய நடையில இருக்கு. ஸோ, ஒரு காமன் ஆடியன்ஸா எல்லாருமே பாட்ட பார்க்கும்போது, எல்லாருமே ஃபீல் பண்ணி சில பேர் அந்த பாட்ட பாடுவாங்க. அப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சா மட்டும் தான் அந்த பாட்ட வந்து பாட முடியும். இதே இது இலக்கிய நடையில இருந்தது அப்படின்னா, தமிழ பத்தி அதிகமா தெரிஞ்சவங்க, தமிழ் நாலேட்ஜ் இருக்கவங்களுக்கு மட்டும் தான் அந்த மாரி பாடல்லாம் வந்து புரியும். நார்மல் காமன் பீப்பிள்ஸ்க்கு இலக்கிய நடையில இருந்தா புரியாது. ஸோ, இந்த ஒரு விஷயத்த வச்சு தான் இயக்குனரும், இசையமைப்பாளரும் வந்துட்டு, இது வந்து இலக்கிய நடையில இருக்குது. ஸோ, இந்த மாரி வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி டாப்ல இருந்த கேவி மகாதேவன், வேதா போன்ற இசையமைப்பாளர்களே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாட்டு வந்து இலக்கிய நடையில இருக்கு. ஸோ, இது மக்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலா பார்க்கும்போது எம்எஸ்வி மட்டும் இத கம்போஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. பட் கம்போஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் கூட, இது வந்து "என்ன கவிஞரே இந்த பாட்டு வந்து இப்படி இருக்குது. இது எங்க மக்களுக்கு புரிய போது?" அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காரு. "ஓகே தம்பி, இவ்வளவு எதிர்பார்ப்ப தூண்டி விட்டுட்ட. அந்த பாட்டு என்னன்னு சொல்லு" அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கிறது எனக்கு இங்க கேட்குது. அந்த பாட்டு என்ன அப்படின்னா, சிவாஜி சார் நடிப்பில வெளியான பலே பாண்டியா திரைப்படத்தில இடம்பெற்றிருக்கக்கூடிய "அத்திக்காய் காய் காய்" அந்த ஒரு பாடல் தான். அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே